சஹஸ்ரநாமம். ஓகே, அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம் அதை பத்தி. ஓகே இப்ப ஓகே மாதா, ரெக்கார்டிங் ஓகே போயிட்டு மாதா. இருக்கு. சரி. பிரணவ மந்திரம் ஓம் சொல்லிடுங்க ஸ்ரீ பிரபு. குருப்பியோ நமः. ஹரிஹி ஓம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனச்சலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामयं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगुणरघुनाथात्विदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सगुणललिता श्रीविशाखान्वितं च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपीश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायिदे कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरदिवसे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पर्शाय सितारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे हरे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं वदिरयेत् सन्वदं स्वागता कृष्ण पुण्य श्रवण कीर्तनः हृदयेन्दस्तोग्य भद्राणि विधिनोति श्रुत सदां नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तम श्लोकैर्भक्तिर्भवति नैस्तगी मुगं करोति वाचालं पङ्गं लङ्घयते कृं यत्कृपादमहं वन्दे श्रीगुरुं दीनधारणं परमानन्दमाधवं श्रीचैतन्यईश्वरम् ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत। हरे कृष्णा हरे माता जी, दंडवत कृष्ण प्रभु प्रणाम। जी, हरे कृष्ण प्रभु जी, தேங்க்யூ சோ மச் பிரபு ஜி. ஹரே கிருஷ்ணா. कृष्णा। ஐ திங்க் हरे ஸ்கிரீன் कृष्ण माता தெரியுதுன்னு जी, हरे நினைக்கிறேன். कृष्ण ஹரே प्रभु। கிருஷ்ணா பிரபு, और பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? स्क्रीन तेरी माता जी, स्क्रीन तेरी। ஓகே. तीर्थ माता जी, हरे। ஓகே பிரபு. ஓகே பிரபு. ஆஹ் இன்னைக்கு நம்ம 17வது பதம் படிக்கணும் இல்லையா? ஓகே. நான் हाँ ஃபர்ஸ்ட் माता हाँ। ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன், அடுத்து நீங்க சொல்லுங்க. 12வது चैप्टर माता जी। 12வது சாப்டர் 17வது பதம். ओके माता जी। यो न हृष्यति न द्वेष्टि न शोचति न काङ्क्षति शभाशभ परित्यागी भक्तिमान् யசமே பிரியः. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபாதர்க்கு ஜெய். எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தர்களுடைய குவாலிட்டிஸ பத்தி பகவான் இங்க சொல்லிட்டு இருக்கார். சோ பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சமநிலையில எடுத்துட்டு போவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ கஷ்டப்படும் போது அவங்க துன்பப்படுறதும் இல்ல, ஒரு விஷயம் கிடைக்காத சமயத்துல புலம்புவதும் இல்ல, ஒண்ணு கிடைச்சதுக்கு அப்புறம் மிகுந்த ஒரு எல்லை இல்லாத ஒரு நிலைக்கு போறதும் கிடையாது. மங்களம் அமங்கலம் ரெண்டத்தையும் ஒரே மாதிரி எடுத்துட்டு போறவங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு மிகவும் பிரியமான பக்தர்கள் அப்படிங்கிறார்.
பகவான். ஒரு தூய பக்தன் ஜடத்தின் லாப நஷ்டத்தினால் இன்பமடைவதோ துன்பமடைவதோ இல்லை. மகனையோ சீடனையோ அடைவதில் அவன் மிகுந்த ஏக்கம் கொள்வதில்லை. மேலும் அவர்களை அடையாததால் துன்பப்படுவதும் இல்லை. தனக்கு பிரியமான ஏதேனும் ஒன்றை இழந்துவிட்டால் அவன் புலம்புவதும் இல்லை. அதுபோல தான் விரும்பியதை பெறாவிட்டாலும் அவன் துன்பப்படுவதும் இல்லை. எல்லா விதமான மங்களமான அமங்கலமான மற்றும் பாவச் செயல்களின் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எந்த விதமான அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டை ஆற்றுவதில் அவனுக்கு எந்த ஒரு தடங்கலும் கிடையாது. அத்தகு பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன். ஓகே, நம்ம நிறைய கதைகள் பார்த்திருக்கோம் இல்லையா? இதுக்கு பொருத்தமான ஒரு பக்தர்கள் பத்தி இப்ப நம்ம பாக்குறோம். இதுக்கு ஏத்தா போல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். மங்களம் அமங்கலம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துட்டு போவாங்க. மகனோ சீடனோ கிடைச்சாலும் ரொம்ப பெருசா சந்தோஷப்படுறது இல்ல, அதுல கிடைக்கலன்னு ஏக்கப்படுறதும் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். வேற யாரெல்லாம் இருக்கீங்க? 3 பேர் தான் இருக்குமா? ஓகே. 3 பேர் தான் இருக்க மாட்டாச்சு. ம் இது ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் வருதா? பக்தனுடைய குவாலிட்டிஸ பகவான் இங்க சொல்றார். ஜானகிராமன் பிரபு. கிருஷ்ணனோட ஹரே கிருஷ்ணா. ஃப்ரெண்ட் இருக்காருல்ல மாதாஜி, அவரா மாதாஜி? நிறைய குசேலன். பேர் நிறைய இருக்காங்க நமக்கு. குஷேலர் வந்து கஷ்டத்தையும் வந்து அவர் எதற்காக வந்து கிருஷ்ணரை பார்க்க போனார்? செல்வத்தை வேண்டுவதற்காக இல்ல. இல்ல, உங்களை பார்த்து பகவானை பார்க்கணும். இந்த ம் காரணத்தை வச்சுட்டாச்சும் நம்ம வந்து பகவானை பார்க்கணுன்றதுக்காக போற வழியெல்லாம் அவருக்கு அவ்வளவு கஷ்டம். ஆனா அதை பெருசா அவர் அதை வந்து பெருசா எடுத்துக்கல. கிருஷ்ணரை பார்க்க போறோம்ன்ற அந்த ஒரு ஒரு மகிழ்ச்சியிலேயே வந்து அவர் போயிட்டு அவரை பார்க்கறதுல போயிட்டாரு. அதனால அது கஷ்டம் நஷ்டம் அதெல்லாம் எடுத்துக்கல அவர். அதே நம்ம மாதிரி ரொம்ப ஏழ்மையா இருக்கோம். பிரகலாத் மகாராஜும் சொல்லலாம் நம்ம. பிரகலாத் மகாராஜர் எப்படி நம்ம ஒப்பிடலாம்? அவர் வந்து கடவுளுக்கு இது நம்ம கஷ்டம் கொடுத்தாலும் கடவுள் நம்ம காப்பாத்துவார், சுகம் கொடுத்தாலும் கடவுள் நம்ம காப்பாத்துவார். ஏன்னா அவங்க அப்பா வந்து கடல்ல இருந்து தூக்கி போடுறது, பாம்பை வச்சு கடிக்க வர்றது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கூட அவர் சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு. அது எல்லாத்தையுமே பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு அவரு. ஹரி போல். எஸ் பிரபு, எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற வேற துருவ ஜானகிராமன் பிரபு மகாராஜ் ட்ரை பண்றீங்களா? துருவ துருவ மகாராஜ் சொல்லலாம். மகாராஜர். துருவ மகாராஜ் சொல்லலாம் மாதாஜி. துருவ மகாராஜர் எப்படி இதுக்கு சொல்றீங்க? அவர் வந்து அவங்க அப்பா மடியில உட்கார முடியலன்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வந்து நீ போன்னு சொல்லி துரத்தும் போது அவங்க அம்மா மூலமா அறிவுரை பெற்று அவருக்கு இதுக்கு காட்டுக்கு போய் தவம் இருக்க போறாரு. அதுல வரக்கூடிய எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் அவர் ஏத்துக்கிட்டு ஒரே முடிவா நான் ஆண்டவனை விஷ்ணு பகவானை பார்க்கணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோள்ல அவர் எல்லாத்தையும் எல்லா கஷ்ட சுகத்தையும் ஏத்துக்கிறாரு. அதை கம்பேர் பண்ணலாமா மாதாஜி? தெரியல. அது மட்டும் அது அப்ப பகவானை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் போன என்னவோ பௌதிக ஆசையில பகவானே வந்து உனக்காக நான் வந்து ஒரு ஒரு கிரகமே ஏற்படுத்தி தரேன், துருவ நட்சத்திரம் உனக்கு வந்து ஒரு கிரகமே கொடுக்குறேன்னு சொல்லும்போது அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டாராம் அவரு. மீண்டும் நம்ம இந்த பௌதீகத்துல போய் மாட்டிக்கிறோமே, இதுக்காக நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்ம வந்து பகவானை பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்ட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதிகமான சொத்து. ஆமா, இருந்தாலும் பகவான் குடுக்கிறாருன்றதுனால அவர் வந்து அதை ஏத்துக்கிட்டாரு. அதனால அவருக்கு அதுலயும் இஷ்டம் இல்ல. இன்னும் வேற ஏதாவது எக்ஸாம்பிள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. பகவான் வந்து பழம் வாங்குறதுக்காக ஒரு ஆயா கிட்ட வராது. அந்த ஆயா என்ன இப்பெல்லாம் காசு கிடையாது, பதிலுக்கு பதில் மாதிரி நெல் கொண்டாந்து கொடுக்குறாரு. வழியிலதான் உழுந்து போய் நெல் ஒரு 2-3 நெல் தான் வந்து அந்த கூடையில போட்டு அந்த அம்மா நிறைய பழம் கொடுத்துறாங்க, எடுத்துன்னு போ அப்படின்ட்டு. வீட்டுக்கு போகும்போது பார்த்தா மொத்தம் நவரத்தினங்களா ஜுவல்ஸா இருக்குது. அப்போ அந்த அம்மா மறுபடியும் வந்து கேட்குறாங்க, நான் இதுக்காக செய்யல, உனக்காக இது நீ கொடுக்குறேன்றதுக்காக நான் செய்ய வரல. ஏழ்மையில கூட இந்த நேர்மை பகவானுக்கு கொடுக்கணும், உன்னுடைய சிரிப்பு உன்னுடைய பார்க்கும்போது உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, கொடுத்தானே ஒழிய நீ இதெல்லாம் எனக்கு வேணும்ன்றது தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, மங்களம் அமங்கலமானவை அப்படின்றத ஒரே மாதிரி ஏத்துக்கிறான் என்னுடைய பக்தன் சொல்றாரு இல்லையா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கிளியரா பரீட்சித் மகாராஜர் தன்னுடைய 7 நாள் மரணம் சம்பவிக்க போது, அது எவ்வளவு பெரிய அமங்கலமான விஷயம் இல்லையா? ஆனா அதுக்கு அவர் வந்து சஞ்சலமே படல ஆக்சுவலா. அந்த அந்த விஷயத்த கேட்ட உடனே ஓகே, இன்னும் 7 நாள் தான் இருக்கு, இதுக்குள்ள நான் வந்து என்ன பண்ணினா என்னுடைய இந்த பிறவி எடுத்ததோடைய கடமை வந்து முடியும் அப்படின்ட்டு அதுக்கு உண்டான விஷயத்த வந்து அடுத்து என்ன அப்படின்றத பார்த்தார். ஆனா அவருடைய மகன் ஜெயமே ஜெகன் அவர் வந்து பாத்தீங்கன்னா
உடனே என்ன பண்ணாரு? அந்த பாம்புகள் எல்லாம் கொல்றதுக்கு உண்டான யாகங்கள்லாம் நடத்தினார் யஜ்யம் அப்படின்னு யாகம் பண்ண ம் ஆரம்பிச்சாரு. யக்ஞம் எல்லாம் பண்ணாருன்னு பார்த்தோம். அவர் எப்படி வந்து ஆசிலேட் ஆறாரு பாருங்க. அதே போல அந்த சாபம் கொடுத்த ஸ்ருங்கி அவருடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மகா அரசன் வந்து அதை போட்டுட்டான்னு அந்த இறந்து போன அந்த பாம்பை போட்டுட்டான்னு தெரிஞ்சுமே அவர் வந்து ரொம்ப ஆசிலேட் ஆகல. ஆனா அவருடைய மகன் வந்து ஆஹ் அப்பா மேல இருக்கிற சரியா அன்பு பிளஸ் அந்த ஒரு விசாரிக்காம நான் கர்வத்துல சாபம் கொடுத்துட்டேன்னு சொல்லி ரொம்ப அழுது புரண்டாரு அவரு. சோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜர் எதையுமே வந்து பெருசா எடுத்துக்கல இல்லையா? பெருசா அடுத்ததுன்னு போனார். எடுத்துக்கல. அதே போல நம்மளுடைய அம்பரீஷ் மகாராஜர் எப்ப வந்து துர்வாச முனிவர் வந்து அவருக்கு சாபம் கொடுக்கிறாரு இந்த ஒரு ஒரு பூதத்தை ஏவி விட்டு இவரை கொல்ல சொல்லி அவர் அதுல ரொம்ப ஆசிலேட் ஆகல. இதுதான் பகவான் கிருஷ்ணர் எனக்கு கொடுத்ததா இருந்ததுன்னா நான் அப்படியே ஏத்துக்கிறேன்னு அப்படியே இருந்தாரு. ஏத்துக்கிறேன். சோ தூய பக்தர்களுடைய நிலை நம்ம என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படிப்பட்ட அந்த அந்த மங்களம் அமங்கலம் ரெண்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு இது. அதுலயும் ரொம்ப சஞ்சலமடையாத அந்த ஒரே நிலையில இருக்கக்கூடிய பக்தர்கள் எனக்கு பிரியமானவர்கள் அப்படிங்கிறார். 18வது 19வது பதம் வாசிங்க. நான் ட்ரை பண்ண மாதாஜி. ட்ரை பண்ணுங்க ப்ரோ. समसत्रौ च मित्रे च तदा तदा ததா तथा मानवमानयोः शीदोषण सुख तुगेषु समसंग विवर्जितः समहमது சமக அது சமன்னு சொல்லாமா மாதாஜி? சம சங்க விவர்ஜிதக சமசங்க விவர்ஜிதக துல்லிய நித்தாந்த நிந்த துல்லிய நிந்தாத நிந்தா ஸ்துதிர் மௌனி சந்தே சந்தே சந்துஷ்டோ ஏன கேனச்சித் அனிகேத ஸ்திர மதிர் பக்திமான் மே பிரயோனரக. எஸ் ப்ரோ. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக எதனையும் கொண்டு திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டு ஈடுபட்டுள்ளானோ அத்தகைய மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரிஹரே. நண்பரையோ எதிரையோ சமமாக பாவிக்கணும், மான அவமானத்தையும் சமமாக பாவிக்கணும், இன்ப துன்பத்தையும் சமமாக பாவிக்கணும், வெப்பம் குளிரையும் சமமாக பாவிக்கணும், புகழ்ச்சி இகழ்ச்சியை சமமாக பாவிக்கணும். அப்படி நடுநிலையா இருந்து களங்கம் எதனால நமக்கு கெட்ட பேர் வருமோ அதுல இருந்து தணிவிச்சு மௌனமாக எல்லாத்தையுமே அடைந்து திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாம அறிவில் நிலை பெற்று பக்தத்தில் ஈடுபட்டுள்ளாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு பகவான் சொல்றாரு. இந்த மாதிரி இருந்தோம். ஆனா அவங்க மெயினா அங்க என்ன சொல்றாரு பகவான்? எதனை கொண்டும் திருப்தியுற்று. ஏன்னா ஆத்மாவுடைய நிலை எது கிடைக்குதோ எது கிடைச்சாலும் அதை வச்சு திருப்தி அடைகிற மாதிரி. ஆமா. அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த அத்தியாயமே நமக்கு பக்தி யோகம். நம்ம இந்த மாதிரி மௌனமா இன்ப துன்பம் இதெல்லாம் ஈவன் அருவவாதிகள் கூட இந்த இதுல இருப்பாங்க இல்லையா? ஆனா பக்தி தொண்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அப்படிப்பட்டவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார். பொருளுரை பிரபு. பொருளுரை. பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளிலிருந்தும் எப்பொழுதும் விடுபட்டுள்ளான். சில நேரங்களில் ஒருவன் புகழப்படுகிறான், சில நேரங்களில் அவன் இகழப்படுகிறான். இதுவே மனித சமூகத்தின் இயற்கை. ஆனால் இத்தகைய செயற்கையான புகழ்ச்சி இகழ்ச்சி மற்றும் இன்ப துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மிகவும் பொறுமையுடையவன். கிருஷ்ணருடைய விஷயங்களை தவிர வேறு எதையும் அவன் பேசுவதில்லை. எனவே அவன் மௌனமானவன் என்று கூறப்படுகிறான். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் அல்ல. மௌனம் என்றால் அபத்தமானவற்றை பேசக்கூடாது என்றே அர்த்தம். தேவையானவற்றை மட்டுமே பேச வேண்டும். முழுமுதற்களின் திருப்திக்காக பேசப்படும் பேச்சு பக்தனுக்கு மிகவும் அத்தியாவசியமானதாகும். பக்தன் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாக உள்ளான். சில சமயங்களில் அவன் சுவையான உணவை பெறலாம், சில சமயங்களில் அவனுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் அவன் திருப்தியுடனே உள்ளான். தங்கும் வசதிக்காகவும் அவன் கவலைப்படுவதில்லை. சில சமயங்களில் அவன் மரத்தடியில் வசிக்கலாம், சில சமயங்களில் மிகவும் வசதியான மாளிகையில் வசிக்கலாம். இரண்டினாலும் அவன் கவரப்படுவதில்லை. அவன் ஸ்திரமானவன், நிலை பெற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். ஏனெனில் அவன் தனது அறிவிலும் உறுதியிலும் ஸ்திரமாக உள்ளான்.
பக்தனுடைய குணங்களை பற்றிய வர்ணனைகள் சில விஷயங்கள் மீண்டும் மீண்டும் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் காணலாம். பக்தன் குணங்களில் அனைத்தையும் அடைந்தே யாக வேண்டும் என்ற உண்மையை வலியுறுத்துவதற்காகவே அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளன. நற்குணங்கள் இல்லாமல் ஒருவனால் தூய பக்தனாக முடியாது. ஹராவ் அபக்தஷ்ய குதோ மகத் குணா. பக்தன் அல்லாதவனிடம் எந்த நற்குணமும் கிடையாது. பக்தனாக அறியப்பட விரும்புவன் நற்குணங்களை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். இக்குணங்களை அடைவதற்காக பக்தன் தனிப்பட்ட முறையில் முயல்வது இல்லை என்பது உண்மையே. கிருஷ்ண உணர்விலும் பக்தி தொண்டும் ஈடுபடுவதன் மூலம் இக்குணங்கள் தானாகவே அவனிடம் வளர்கின்றன. ஹரி ஹரி ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தன் எல்லா தீய தொடர்புல இருந்து அவனை தனிமைப்படுத்திக்கிறான். சில நேரங்களில் புகழப்படுறான், சில நேரங்களில் இகழப்படுறான். இதுதான் சமூகத்தின் இயற்கை அப்படிங்கிறத பகவான் சொல்றாங்க. ஆனா இத்தகைய செயற்கையான புகழ்ச்சி இகழ்ச்சிக்கும் இன்ப துன்பத்திற்கும் பக்தன் எப்பவுமே இது உட்படுத்தப்படுவதில்லை, அதற்கு அப்பாற்பட்டவன் சொல்லி சொல்றாங்க. அவன் மிகவும் பொறுமையாக இருப்பான். கிருஷ்ணனுடைய விஷயங்களை தவிர வேற எதையுமே பேசுறது இல்லை. மௌனம்னா என்ன? அமைதியா இருக்கிறங்கிறது கிடையாது. கிருஷ்ணரோட நாம ரூப குணங்களை தவிர வேற எதை பற்றியுமே பேசக்கூடாதுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளை அவர் மனசுல வச்சுட்டு இருப்பாரு. அதையே பழக்கப்படுத்துவாரு. பிளஸ் அவருக்கு நல்ல உணவு கிடைச்சாலும் சில சமயம் உணவு கிடைக்காமல் போனாலும் அதை பத்தி அவர் கவலை கிடைக்கிறது இல்லை. அதுல திருப்தியாகவும் இருக்கிறாரு அவரு. சம்டைம் அவருக்கு தங்குறதுக்கு நல்ல வசதியான இடம் கிடைக்கும், இல்லை ஒரு கட்டாந்திர கூட கிடைக்கும், இல்லை மரத்தை கீழே கூட உறங்குவாங்க. அப்படி இருந்தாலும் ரெண்டாலையும் அவர் சஞ்சலப்படுவது கிடையாதுங்கிறதையும் அவர் சொல்றாரு. அந்த நிலையிலையும் அவர் ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. தன்னால் அறிவுல அவர் ரொம்ப ஸ்திரமா இருக்கிறாரு. அவங்க பக்தனுடைய திருப்பி திருப்பி சொல்றதுனால நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கலாங்கிறதே அவங்க சொல்றாங்க மாதாஜி. இது உண்மைங்கிறதையும் பக்திலையும் அறிவிலையும் உறுதியிலும் சிரமமாக இருக்காங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள் என்ற அந்த அறிவிலையும் அந்த பக்தி தொண்டிலையும் அவங்க உறுதியா இருக்கிறதுனால அவங்க ஸ்திர பிரக்ஞன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னு பாக்குறோம். இதனால அது நற்குணங்கள் இவ்வளவு நற்குணங்கள் இருந்தா தான் ஒரு தூய பக்தனாக முடியும், இல்லைன்னா முடியாதுங்கிறதையும் சொல்றாங்க. ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகத் குணா. பக்தன் அல்லாதன்னு எந்த நற்குணமும் அவனுக்கு இருக்காதுங்கிறதையும் சொல்றாங்க. இதுக்குன்னு அவர் எந்தமான தீவிர முயற்சி எடுக்க தேவையில்லை. கிருஷ்ணனோட உணர்வுலையும் பக்தி தொண்டிலையும் ஈடுபட்டிருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த எல்லா குணங்களும் அவருக்கு வந்துருங்கிறதையும் கிருஷ்ணர் உணர்த்துறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தண்டவத் பண்ண. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஜானகிராமன் பிரபு வாசிக்கிறீங்களா 20வது பதம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஏது தர்மியாம் ருதுமிதம் இதை யதோக்தம் பரியுபாசதே சித்ததானா மத்பரமா பக்தாஸ்தே அதீவ மே பிரியா. மொழிபெயர்ப்பு. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரமைகளுக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக பிரியமானவர்கள். அதாவது பக்தி தொண்டுல இந்த அழிவற்ற பாதை பகவான் கிட்ட போற அழிவற்ற பாதை பின்பற்றவங்க எதற்காக வைக்கணும்? அவங்க நம்பிக்கையுடன் இருக்கணும். அவங்க எனக்கு மிக பிரியமானவர்கள் என்று சொல்வாங்க. பொருளுரை. இந்த அத்தியாயத்தில் 2வது பாதத்திலிருந்து இறுதி வரை மையாவேஷ்ய மனோ ஏமா மனதை எண்ணில் நிலைநிறுத்துவாயாக என்பதிலிருந்து ஏது தர்மாத்வதம் இதம் நித்தியமான இந்த தர்மம் மனதை எண்ணில் நிலைநிறுத்துவாயாக என்பதிலிருந்து நித்தியமான இந்த தர்மம் என்பது வரை தன்னை அணுகுவதற்காக தெய்வீக தொண்டின் வழிமுறையினை முழுவதற்கு கடவுள் விளக்கியுள்ளார். இந்த 2 வழியில வரணும்னு சொல்லுவாரு மாதாஜி. பகவான் மேல மனதை பர்மனண்டா நிறுத்தணும். நித்தியமான தர்மம் இதுதான் வழிமுறை, பகவானுக்கு போற வழிமுறை நினைக்கணும். அது மாதிரி சொல்றாரு. அணுகுவதற்கான தெய்வீக தொண்டின் வழிமுறையினை முழுவதற்கு கடவுள் விளக்கியுள்ளார். இந்த வழிதான் பகவான் சொல்லியிருக்காரு. அத்தகைய வழிமுறைகள் இறைவனுக்கு மிகவும் பிரியமானது. அவற்றில் ஈடுபட்டுள்ளவனை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த மாதிரி பக்தனை தவறாம ஏற்றுகிறார். அல்லது பரமபுருஷ பகவானின் தனிப்பட்ட தொண்டில் ஈடுபட்டிருவன் சிறந்தவனா என்று அர்ஜுனனால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே ஆன்மீக தன்னுறவு பெறுவதற்கான எல்லா வழிமுறைகளும் மிக சிறந்தது
என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. அர்ஜுனன் கேட்ட கேள்வி கூட இதிலே பதில் வந்துன்ற மாதிரி சொல்றாரு மாதாஜி. பக்தன் அதாவது பகவான் மேல ஈடுபடணும், எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது, தீவிரமா அதிலே இருக்கணும்ன்ற மாதிரி சொல்றாரு. இதுதான் நல்லதுன்ற மாதிரி. வேறு விதமாக போனால் நல்ல சங்கத்தின் மூலம் ஒருவன் தூய பக்தி தொண்டிற்கு மற்றொரு வளர்த்துக் கொள்கிறான் என்றும், அதன் பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவரிடமிருந்து கேட்டு கீர்த்தனம் செய்து பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை நம்பிக்கை, பற்றுதல் மற்றும் பக்தி கடைபிடித்து பகவான் திவ்ய தொண்டில் அவன் ஈடுபடுகின்றான். அதாவது நல்ல சங்கம்னா அந்த பக்த தொண்டம், பகவானோட இருக்கிறவங்க, பகவானை பத்தி எப்ப நினைக்கிறவங்க, அந்த இதுல இருந்தா அவங்க மூலியமா இருந்து குரு மூலியமா பகவான் அடையலான்ற மாதிரி சொல்றாங்க. இந்த அத்தியாயத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பக்தி தொண்டின் பாதையே இந்த அத்தியாயத்தில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. எனவே பரமபுருஷ பகவானை அடைவதற்கு தன் உணர்வை பெறுவதற்கு பூர்ணமான ஒரே வழிமுறை பக்தி தொண்டே என்பது எவ்வித ஐயமும் இல்லை. பக்தி தொண்டுதான் அப்படின்றது அறுதிட்டு சொல்ல வராது பகவான். இதுல எந்த விதமான தயக்கமோ ஐயமும் தேவையில்லை என்றார். இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ள பரமபூர்ண உண்மையை பற்றி அருவ கருத்து தன்னுணர்வுக்காக ஒருவன் சரணாகதி அடையும் நிலை வரை மட்டுமே சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. அதாவது தன்னுணர்வை பெறுவதற்கு பூர்ணமான ஒரே வழிமுறை பக்தி தொண்டு என்பதில் எவ்வித பூர்ணனை பற்றிய நிறுவனத்தில் பலன்களை எதிர்பாராமல் செயலாற்றுகிறார். வேறு விதமாக கூறினால், தூய பக்தனுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பினை ஒரு அடையாத வரை அருவ கருத்து பலன் தரக்கூடியதாக அமையலாம். அதாவது நம்ம அந்த ஒத்த கருத்துடைய பக்தனா இருந்தா தான் நம்ம வந்து சேர முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா சேர்றது கஷ்டம். பக்த சங்கம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாரு. அருவ கருத்துன்னா பகவான் நினைக்காதவங்க, அவங்களோட இருந்து நம்ம போறது ரொம்ப கஷ்டம், போய் சேர முடியாது. பூர்ண உண்மையை பற்றிய அருவ கருத்தில் ஒருவன் பலன்களை எதிர்பாராமல் செயலாற்றுகிறான், தியானம் செய்கிறான் மற்றும் ஜடத்தையும் ஆத்மாவையும் புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை முயற்சி செய்கிறான். அருவ கருத்தில் வந்து பலன்களை எதிர்பார்த்து செயலாற்றுகிறான், தியானம் ஜடத்தையும் ஆத்மாவையும் பிரித்து கொள்வதற்கான ஞானத்தை விருத்தி செய்கிறான். தூய பக்தனின் சங்கம் கிடைக்காத வரையில் அவன் அருவ கருத்து அவசியமானதாகும். தூய பக்தர் சங்கம் கிடைக்கலன்னா அது வரைக்கும் அந்த அருவ கருத்து அவசியமாக இருக்குது என்று சொல்ல வர்றார். அதிர்ஷ்டாசமாக தூய பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் அவரை ஒருவன் நேரடியாக விருத்தி செய்து கொண்டார். அருவ கருத்து இருக்கணும், அதிர்ஷ்டாசமாக தூய பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டார். ஆன்மீக உணர்வின் முன்னேற்றத்திற்காக படிப்படியாக செல்ல வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. பகவத்கீதையின் நடுவில் உள்ள 6 அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி பக்தி தொண்டே மிகவும் உகந்ததாகும். உடலையும் ஆத்மாவையும் சேர்த்து வைக்கும் பொருளுக்காக ஒருவன் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் இறைவனுடைய கருணையால் அனைத்தும் தானாக கிடைக்கும். பகவானோட நம்ம தொடர்பு இருந்தா நம்மளுக்கு தேவையானது நம்ம கேட்கறதை விட நம்ம பாதுகாக்கிறது, நம்ம கிட்ட இருக்கிறது, நமக்கு தேவையான கொடுத்து எல்லாம் செய்ய வராருன்னு சொல்ல வராரு. இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதையின் பக்தி தொண்டு 12ஆம் அத்தியாயத்திற்கு பக்தி வேதாந்த பொருளை நேரடியாக பக்தி தொண்டு பற்றி தான் முக்கியமானது. ஏற்கனவே 6 அத்தியாயம் போயிருந்தது, அதுதான் விசேஷம் சொல்லலாம். வந்தது ஓம் சத்விதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத்து பிரம்ம வித்யாயம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோக நாம தியாயசோ அத்தியாயா. ஓம் கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. சோ இந்த கடைசி பதத்துல வந்து பக்தி பாதை அப்படின்றது வந்து அழிவற்ற பாதை. நம்ம வந்து எப்ப கிருஷ்ண பக்தியில வந்துட்டோமோ அதுல என்ட்ரி மட்டும்தான், எக்ஸிட்ன்றது கிடையாது. தெரியாம சில பக்தர்கள் வந்து தவறுதலாக முன்னேற்றம் அடைய முடியலனாலும் அவங்க கீழே விழுவதற்கு வாய்ப்பு இல்லை. பகவான் நம்ம அதுல இருந்து எடுத்துக்கொண்டு போவார். சோ பக்தி பாதைன்றது அழிவில்லாத ஒன்று. பகவானை மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையின் இலக்காக வச்சு
ஆஹ் அதுதான் நமக்கு, அவர்தான் நமக்கு எல்லாம்ன்ற அந்த முழுமையான நம்பிக்கையோட, அந்த ஸ்திர பிரஜன் அவர்தான் எல்லாம் அப்படின்ற அந்த முழுமையான நம்பிக்கையோட நம்ம பக்தி செலுத்தும் போது பகவானுக்கு நாம ரொம்ப பிரியமானவர்களாக மாறுகின்றோம். ஸோ நீங்க வந்து 12வது அத்தியாயத்தோட இதை நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப இன்னைக்கு நம்ம 13வது அத்தியாயம் போகலாம். 13வது அத்தியாயத்தோட பெயர். ஸோ இதோட நம்மளுடைய பக்தி யோகம் 20 பதங்கள் முடிகின்றது. 13வது அத்தியாயம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் என்பது இதனுடைய தலைப்பு. அதாவது இயற்கையும் அனுபவிப்பவனும் அதனுடைய உணர்வும் அப்படின்றது இதோட. ஜானகிராமன் பிரபு இது வச்சிருக்கீங்களா? இந்த இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சொல்ற இந்த பிரேயர் வச்சிருக்கீங்களா? முடிவு அது சொன்னீங்களா? அது இருக்க போல மாட்டாது. வச்சிருக்கீங்களா? ஓகே 23வது ஓகே. நான் வச்சிருக்கேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத த்ரயோதசோऽध्यायः க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோக. ரொம்ப அற்புதமான அத்தியாயம். இதுல பகவான் வந்து ஆஹ் அகைன் அர்ஜுனர் கேள்வி கேட்க பகவான் இதுல ஆன்சர் சொல்ல போறாங்க. முதல் பதம் அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ க்ஷேத்ரம் க்ஷேத்ரஜ்ஞமேவ ச ஏதத்வேதி துமிச்சாமி ஞானம் நேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயते ஏதத்யோ வேத்தி தம் பிராஹு க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதः. சோ அர்ஜுனன் வந்து பகவான் இடத்துல கேள்வி கேட்கிறார். எனது அன்பு கிருஷ்ணரே, 6 விஷயத்தை பத்தி கேட்கிறார். இயற்கை, பிரகிருதி, பிரபஞ்சம் சொல்றீங்க இல்லையா, இயற்கை. அதை அனுபவிப்பவன் யார்? புருஷன். கலம், எதை வச்சு அவன் அனுபவிக்கிறான்? இந்த கஷேத்திரம், இந்த உடலை வைத்து. கலத்தை அறிபவன், இந்த உடல் வேறு ஆத்மா வேறு. கஷேத்ரஜன், இந்த உடலை அறிந்து கொண்டவன் கஷேத்ரஜன். ஆத்மாவை தாண்டி பரமாத்மாவும் நமக்குள்ளதான் இருக்கார். சோ கலத்தை அறிபவன். அந்த உடல் வேறு ஆத்மா வேறுன்றத புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த ஞானம், அறிவு. அறியப்படும் பொருள், இந்த ஞானத்தை கொண்டு நான் என்ன இலக்கு அல்ல எதை நான் வந்து தெரிஞ்சுக்கணும்? நேயம், உயர்ந்தது எது? அறியப்படும் பொருள். இத பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு கேட்கிறார். 6 விஷயம் கேட்கிறார். என்ன, ஏன் இந்த இப்போ இந்த அத்தியாயத்துல இதை கேட்கிறார்? இதுக்கு முந்தினதுல வந்து பகவான் முந்தின ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? அந்த அருவ பிரம்மம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இயற்கை, அதை அனுபவிக்கிறவங்க யாரு, எதை மூலமாக அனுபவிக்கிறாங்க, அந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்ற அந்த களத்தை தெரிந்து கொண்டவன் யார், அந்த எது உயர்ந்த ஞானம், எதை நான் அடைய வேண்டும், சோ இதை பத்தி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படிங்கிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் 2வது பதத்துல. ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டாருங்க. குந்தின் மகனே, இந்த உடல் களம் அல்லது க்ஷேத்ர என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடல் தான் வந்து களம் அல்லது க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடலை அறிந்தவன், உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்றத தெரிந்து கொண்டவன் க்ஷேத்ரஜன் என்று அழைக்கப்படுகின்றான். 2 கேள்வி கேன்சல் பண்ணிட்டாங்க. சோ பிரகிருதி அதாவது இயற்கை, புருஷ அப்படின்னா அனுபவிப்பவன், க்ஷேத்ர அப்படின்னா களம், க்ஷேத்ரஜன்னா களத்தை அறிபவன், ஞானம் என்பது அறிவு, நேயம் என்பது அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி அறிவதில் அர்ஜுனன் ஆவலாக தான். இவற்றை பற்றி எல்லாம் அவன் வினவிய போது உடலே களம் என்று அழைக்கப்படுவதாகவும் உடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்று அழைக்கப்படுவதாகவும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவது உடலே. நாம இந்த உடலை உபயோகப்படுத்தி மீண்டும் மீண்டும் செயல்கள் மேல ஆசைப்படுறதுனாலதான் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம ஒரு சுழற்சியிலேயே இருக்கோம், கட்டுண்டு இருக்கோம். சோ இந்த உடலை நாம பகவானுடைய கைங்கரியத்துல உபயோகப்படுத்தும் போது இந்த பௌதீகத்துல இருந்து நாம விடுபடுறோம். ஜட வாழ்வினுள் பிணைக்கப்பட்டுள்ள ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கின்றான். எப்ப நம்ம வந்து ஆத்மா ரொம்ப தூய்மையானது எப்ப இந்த ஜட உலகத்துக்கு வருதோ, ஏன் அப்படின்னா எப்படி வந்து உம் ஒரு ஒரு கிளாஸ்ல வந்து சர்க்கரை பாகு இருக்கு, அதுல நீங்க தண்ணி ஊத்தினா அந்த தண்ணி தண்ணிச்சிருக்குமா? இருக்காது. அதுக்கும் அந்த சர்க்கரை பாகோட அந்த ஸ்வீட்னஸ் கிடைக்கும். அது போல இந்த ஜட லோகம்ன்றதே வந்து
ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்தை கொண்டு அந்த 3 குணங்களை கொண்டது. அப்ப அந்த குணத்துல நம்ம வரும்போது, அந்த ஆத்மா வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்றோம்? பிணைக்கப்படுகின்றோம். சோ இந்த ஜட இயற்கையின் மேல நாம ஆதிக்கம் செலுத்த முயல்கின்றோம். எனவே ஜட இயற்கனை ஆட்சி செய்வதற்கு உண்டான தனது தகுதிக்கு ஏற்றாற்போல் அவன் செயலின் களத்தினை பெறுகின்றான். நான் என்ன மாதிரியான அந்த 3 குணங்கள் இருக்கு, நான் என்ன மாதிரியான அனுபவிக்கணும்னு நினைக்கிறேனமோ அதுக்கு ஏற்றாற் போல நமக்கு அந்த உடல் கிடைக்கின்றது அல்லது களம் கிடைக்கின்றது. இனி உடல் என்றால் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உடல் என்பது புலன்களினால் ஆனது. இந்த உடல் எதனால் ஆனது? புலன்கள், ஐம்புலன்கள், கண், காது, மூக்கு, தொடு உணர்ச்சி, நாக்கு, மனம், 6 புலன்கள் இருக்கு. புலனின்பத்தை அனுபவிக்க விரும்பும் கட்டுண்ட ஆத்மாவிற்கு அத்தகு புலனுகர்ச்சிக்கான அவனது தகுதியின் அடிப்படையில் செயலின் களமான ஓர் உடல் வழங்கப்படுகின்றது. மரணிக்கும் தருவாயில நான் வாழ்நாள் முழுவதும் சாப்பிடுறத மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, அப்ப மரணிக்கும் தருவாயில் நமக்கு வந்து அந்த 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 ஞாபகத்திலேயே இருக்கிறதுனால அதற்கு ஏற்றாற் போலான ஒரு உடல்வாகு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மேபி ஒரு சிங்கமாகவோ அல்லது ஒரு விலங்காகவோ நமக்கு அந்த உடல் கிடைக்குது. ஏன்னா இந்த உடலை உபயோகப்படுத்தி என்ன செய்யணுமோ அதை செய்யாத பட்சத்தில் நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு ஏற்றாற் போல பகவான் சாங்ஷன் பண்றார். சாங்ஷனிங் அத்தாரிட்டி தான் அவர். சோ இந்த உடல் என்பது புலன்களினால் ஆனது. புலனின்பத்தை அனுபவிக்க விரும்பும் கட்டுண்ட ஆத்மாவிற்கு அத்தகு புலனுகர்ச்சிக்கான அவனது தகுதியின் அடிப்படையில் செயலின் களமான ஒரு உடல் வழங்கப்படுகின்றது. எனவே உடலானது க்ஷேத்திர கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கான ஒரு களம். நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை இந்த உடலை உபயோகப்படுத்தி நம்ம செய்யறோம். அடுத்ததாக களத்தை அறிபவன் க்ஷேத்திரஜன். இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு அப்படின்ற அந்த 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 ஞானம் கொண்டு அதை வேறுபடுத்தி பார்க்கிறவன் க்ஷேத்திரஜன். அவன் தன்னை உடலாக அடையாளம் கொள்ளக்கூடாது. நான் தான் இந்த உடல் நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா இந்த உடல் அழியக்கூடிய ஒன்று. முன்பு இருந்தது போல இல்ல. நம்ம வாழ்நாள்ல வந்து 6 விதமான மாறுதல்கள் நடக்குது. அந்த 6 விதமான மாறுதல்கள் வந்து இந்த உடல்ல நடக்குதுன்றத உணர்ந்தவன் அவன். களத்திற்கும் களத்தை அறிபவனுக்கும், அதாவது உடலுக்கும் உடலை அறிபவனுக்கும் இடையிலான வேறுபாட்டை புரிந்து கொள்வது மிக கடினம் அல்ல. குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை தனது உடல் பற்பல மாற்றங்களை அடைகின்றது. அப்ப நான் தான் இந்த உடல் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் அங்க இல்ல. நம்ம அப்படி நினைச்சோம் அப்படின்னா அது தவறான ஒன்று. தான் மாறாமல் இருப்பதை யார் வேண்டுமானாலும் சிந்தித்து பார்க்கலாம். எனவே செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல்கள் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. அதாவது இந்த உடலுக்கும் உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவிற்கும் வேறுபாடு இருக்கு. இந்த மாதிரி கட்டுண்ட நிலையில் உம் ஓகே. சோ செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல்கள் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. கட்டுண்ட நிலையில் வாழும் ஆத்மா தான் உடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது ஆரம்பத்திலேயே விவரிக்கப்பட்டது. அதாவது 2வது அத்தியாயத்திலே நம்ம பார்த்தோம். தேகினோஸ்மின், அதாவது உயிர்வாழி உடலுக்குள் உள்ளான் என்றும் ஆத்மா உள்ளார இருக்கு. உடலானது குழந்தை பருவத்திலிருந்து பால்யத்திற்கும், பால்யத்திலிருந்து இளமைக்கும், இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இததான் நம்ம இங்க பாக்குறோம். செயல்கள் நடைபெறும் களம் அந்த உடல்ல வந்து அந்த நடக்குது. மாற்றங்கள் நடக்குது. செயல்கள் நடைபெறக்கூடிய களம் மற்றும் அந்த செயலின் களத்தை அறிந்தவன் உள்ளார இருக்கக்கூடிய ஆத்ம நித்தியமானது ஒரே மாதிரிதான் இருக்கு. சோ அந்த 2த்துக்கும் உள்ள வேறுபாடு நம்ம பாக்குறோம் இங்க. உடலின் உரிமையாளன் அத்தகைய உடல் மாற்றத்தினை அறிகின்றான் என்று முன்னரே விவரிக்கப்பட்டுள்ளது. உடலின் உரிமையாளனே க்ஷேத்ரஜன் என்பது தெளிவு. ஆத்மா நான் வேற, அந்த உடல் வேறன்னு தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த க்ஷேத்ரஜன். சில சமயங்களில் நான் மகிழ்ச்சியுடன் உள்ளேன், நான் மனிதன், நான் நாய், பூனை என்று நாம் நினைக்கின்றோம். இவை அனைத்தும் அறிபவனின் உடலை பற்றிய அடையாளங்கள். இதெல்லாம் நம்மளுடைய ஒரு ஐடென்டிபிகேஷன் மார்க். ஆனா அறிபவனோ உடலிலிருந்து வேறுபட்டவன். உண்மையானவன் யாரு? இந்த உடல் வேறு, ஆன்மா வேறு அப்படின்றத புரிந்து கொண்டவன். ஆடைகளை போன்று பற்பல பொருட்களை நாம் உபயோகித்தாலும் உபயோகிக்கப்படும் பொருட்களிலிருந்து நாம் வேறுபட்டவர்கள் என்பதை நாம் அறிவோம். அது போலவே சற்றும் சிந்தித்து பார்த்தால் நாம் உடலிலிருந்து வேறுபட்டவர்கள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். நானோ நீயோ உடலையோ யாராக இருந்தாலும் அவன் க்ஷேத்ரஜன் என்று அழைக்கப்படுகின்றான். உடலானது க்ஷேத்திர செயல்களின் களம் என்று அழைக்கப்படுகின்றது.
பகவத்கீதையின் முதல் 6 அத்தியாயங்களில் உடலை அறிபவனை பற்றியும் எந்த நிலையினால் அவன் முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடியும் என்பதை பற்றி விவரிக்கப்பட்டது. ஏன்னா முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகம், 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகம், கடைசியாக இருக்கக்கூடியது ஞான யோகம். சோ இப்ப நம்ம அந்த ஞான யோகத்தை நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள்ல 13வது அத்தியாயத்துக்குள்ள நுழையிறோம் இப்ப. சோ கீதையின் நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களில் பரமபுருஷ பகவானை பற்றியும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையில் உள்ள பக்தி துண்டின் அடிப்படையிலான உறவை பற்றியும் விவரிக்கப்பட்டது. பரமபுருஷ பகவானின் உன்னதமான நிலையும் அவருக்கு கீழ்ப்பட்டு இருப்பது என்பது தனிப்பட்ட ஆத்மாவின் நிலையும் அந்த அத்தியாயங்கள்ல தெளிவாக விளக்கப்பட்டது. உயிர்வாழிகள் எல்லா சூழ்நிலையிலும் கீழ்ப்பட்டவர்களே, ஆனால் தங்களது மறதியினால் அவர்கள் துன்புறுகின்றனர். நாம யாருக்காவது ஒருத்தருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கணும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய தன்மை, ஆத்மாவோட நிலையே அதுதான். ஒண்ணு மாயாவுக்கு சேவை பண்ணணும், இல்லைன்னா பகவானுக்கு சேவை பண்ணணும். மாயா இது என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளைகள், எல்லாமே இது வந்து நிலையில்லாத ஒன்று. அது கிருஷ்ண உணர்வுல செய்யும் போது நாம கற்று கட்டுண்டு இல்லாம இருக்கும். அப்படி இல்லைன்னா நாம் கட்டுண்டு விடுகின்றோம். சோ நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற அந்த உறவை வந்து மறந்ததுனால நாம இந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். புண்ணிய செயல்களினால் தெளிவு பெறும்போது அவர்கள் பல்வேறு நிலைகளில் துன்புற்றவர்களாக, செல்வத்தை நாடுபவர்களாக, கேள்வி உடையவர்களாக, ஞானத்தை தேடுபவர்களாக முழுமுதற் கடவுளை அணுகுகின்றனர். 4 விதமான மக்கள் பகவான தேடுறாங்க, சரணடைறாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. யார் அந்த 4 விதமான மக்கள்? கஷ்டத்துல இருக்கவங்க, செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க, ஞானத்தை கேள்வியை கேட்கக்கூடியவங்க, பகவானை பத்தி மீண்டும் அறிந்து கொள்ளக்கூடிய, யார் கடவுள்ன்றது கேள்வியை கேட்கக்கூடியவங்க, அவரை பத்தி அவரே கடவுள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக பகவானிடத்துல சரணடையாம அவருடைய கருணை இல்லாம அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றதுனால அவரிடத்தில் சரணடைந்து அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஞானத்தை தேடுபவர்கள். இந்த 4 பேர் பகவான அணுகுகின்றார்கள், சரணாகதி பண்றாங்க. அதுவும் நம்ம பார்த்தோம் முந்தைய அத்தியாயங்கள்ல. இந்த 13வது அத்தியாயத்துடன் ஆரம்பித்து உயிர்வாழி எவ்வாறு ஜட இயற்கையின் தொடர்பில் வருகின்றான் என்றும், பலநோக்கு செயல்கள், ஞானத்தை விருத்தி செய்தல், பக்தி தொண்டாற்றுதல் என பல்வேறு வழிமுறைகளின் மூலம் அவன் எவ்வாறு முழுமுதற் கடவுளினால் விடுவிக்கப்படுகின்றான் என்றும் விளக்கப்படுகின்றன. சோ இந்த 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 6 அத்தியாயங்கள் நம்ம இனிமே பார்க்கக்கூடியதெல்லாம் நம்மளுடைய ஞான யோகம், நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து அதுல வந்து பக்தி தொண்டாற்றுறது என்ன, அப்படி செய்யறதுனால எப்படி வந்து பகவான் நம்மள வந்து இந்த இந்த பௌதீக கட்டுகள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். உயிர்வாழி ஜட உடலிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவன் என்ற போதிலும் அவன் எவ்வாறோ தொடர்பு கொண்டு விடுகின்றான், இதுவும் விளக்கப்பட்டுள்ளது. எப்படி நாம பகவானிடத்திலிருந்து வந்தவங்க தூய்மையானவங்க தான், ஆனா எப்படியோ நாம கட்டுண்டு விடுகின்றோம் இந்த ஜடத்துல. இதெல்லாம் பத்தி நமக்கு விளக்க போறதுதான் இந்த 13வது அத்தியாயம் அப்படின்னு பாக்குறோம். யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா யாரும் மாதா, ஜாயின் தண்டவத் பண்ணிருக்கீங்க? பிரணாம். ஒரு நிமிஷம் பிரபு. ரவிக்குமார் பிரபு ஜாயின் பண்ணிருக்காங்க, வாசிக்கட்டுமா? அடுத்து நம்ம வாசிக்கிட்டோம் மாதாஜி. கண்டினியூ பண்ணலாம். ரவிக்குமார் பிரபு வாசிக்கிறீங்களா? 3வது பதம் ஸ்கிரீன் தெரியுது பாருங்க. 13வது அத்தியாயம். வாசிக்கிறேன் மாதாஜி. 3 தானே மாதாஜி? ஆமா, 13வது அத்தியாயம் 3வது பதம். சேத்ரஜ்ஞ சாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரஜ்யே பாரத க்ஷேத்ரஜ்ஞயோர் ஞானம் யத்தஜ் ஞானம் யதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். அதாவது இந்த உடலை பத்தி தெரிஞ்சவனும் அதனுடைய உடலையும் அதனை அறிபவனும் தான் வந்து ஞானம் பெற்றவனா அழைக்கப்படுகிறான். இதுவே அபிப்பிராயம் சொல்றாங்க மாதாஜி. உடலை க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்னா உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தெரிந்தவன். அதாவது இந்த ஆத்மா தான் க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்னு பார்த்தோம். இங்க
அந்த உடலில் அறியப்பட வேண்டியவர் பரமாத்மாவும் இருக்கே அப்படின்றத அவர் சொல்றார். அவரும் கஷேத்திரஜன் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறது, உடலையும் அதனை அறிந்தவனையும், இந்த உடல் வேறு, ஆத்மாவும் இருக்கார், பரமாத்மாவும் இருக்கார் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் ஞானம் அப்படின்றது. ஏன்னா இங்க வந்து முதல் இதுல கஷேத்திரம்னா என்னன்னு சொல்லிட்டார், கஷேத்திரஜன்னா என்னன்னு சொல்லிட்டார். இங்க ரெண்டு விஷயங்களை சொல்றார். அந்த பகவானே எல்லா இதுலயும் இருக்கார், பரமாத்மாவா இருக்காருன்றதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானமாகவும் இருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. எஸ் பிரபு, கண்டினியூ பண்ணுங்க. பொருளுரை. அப்படின்னா ரெண்டு ரெண்டு சேத்திரஜ்ஞ மாதாஜி. அதான் நாம ஒரு ஆத்மாவை சேத்திரஜ்ஞ. விட உயர்ந்தவர் பகவான். ஆமா, இப்ப நமக்கு வந்து நம்ம உடலை பத்தி தெரியும்னா நம்ம ஒரு சேத்திரஜ்ஞ. அப்ப எஸ், பகவானுக்கு வந்து எல்லா உடலை பத்தியும் தெரியும்னா அவர் ஒரு உயர்ந்த பரமாத்மா. சேத்திரஜ்ஞ அப்படின்னு நினைச்சுக்கலாமா மாதாஜி? எக்ஸாக்ட்லி பிரபு, எக்ஸாக்ட்லி பிரபு. ஓகே ஹரே ஓகே கிருஷ்ணா. ஓகே ஓகே. கண்டினியூ பண்ணுங்க பிரபு. உடலை அறிபவன் படிக்கிற மாதாஜி. ம். உடலை அறிபவன் ஆத்மா பரமாத்மா ஆகியவற்றை நாம் விவாதிக்கும் போது பகவான், ஜீவா, ஜடம் என்ற 3 வேறுபட்ட தலைப்புகளை நாம் கற்க வேண்டும் என்பதை காண முடியும். செயலின் களம் ஒவ்வொன்றிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள் உள்ளனர். ஜீவாத்மா, பரமாத்மா. பரமபுருஷான கிருஷ்ணரின் சுய விரிவங்கமே பரமாத்மா என்பதால் நானும் அறிபவனாக உள்ளேன். ஆனால் நான் மட்டும் அறிபவன் அல்ல, நான் அறிபவர்களில் உயர்ந்தவன். ஒவ்வொருவரது உடலிலும் பரமாத்மாவாக வசிக்கின்றேன் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். மேல படிக்க மாதாஜி. எவன் ஒருவன் நீங்க எக்ஸ்பிளைன் பண்றதா பண்ணுங்க, இதை எக்ஸ்பிளைன் பண்றதா பண்ணுங்க. அடுத்து பாவல். அதாவது ஒவ்வொரு உடல்லையும் 2 வகை இது இருக்கு. அதாவது ஜீவாத்மா, பரமாத்மா என்று 2 ஆத்மாக்கள் உள்ளன. அந்த 2 ஆத்மாக்களுங்கிறது என்னன்னா பரமாத்மா, ஜீவாத்மா. அதுல பரமாத்மாங்கிறது கிருஷ்ணனுடைய விரிவாங்கமே பரமாத்மாங்கிறாங்க. அததான் ஃபர்ஸ்ட் இந்த பரவல அதை சொல்றாங்க. நம்ம எதுல பார்த்தோம்? பகவானுக்கு நிறைய எண்ணற்ற அவதாரங்கள் பார்த்தோம். அதுல புருஷ அவதாரம் பார்த்தோம் இல்லையா? மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, சிரோதகசாய் விஷ்ணு. சோ சிரோதகசாய் விஷ்ணுவாக பகவான் தான் வந்து அவருடைய சுய விரிவங்கம். அவர் தான் வந்து பரமாத்மாவா எல்லா இடத்துலயும் இருக்கார். அதனால அவர் வந்து நம்மள எல்லார பத்தியும் பகவானுக்கு தெரியும். நானே அறிபவனாக இருக்கின்றேன் அப்படின்றதையும் சொல்றார். அது மட்டுமல்ல, நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கும்போது அதுல வந்து அக்ஷர அப்படின்ற ஒரு இது வந்து பகவானுடைய 1000 நாமங்கள் இருக்கு இல்லையா? அதுல ஒரு நாமம் வந்து அக்ஷர அப்படின்னாக்கா பகவான் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக இருக்கார் அப்படின்ற அதுலயும் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஒரு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. சோ பகவான் அக்ஷர அப்படின்னாக்கா பரமாத்மாவாக எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். எஸ் பிரபு, கண்டினியூ பண்ணுங்க. எவன் ஒருவன் பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அக்களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கின்றானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அக்களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கின்றவனே அவன் ஞானத்தை அடைய முடியும்னு சொல்றாங்க. அப்படின்னா உண்மையான ஞானம் எது? இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு. உடல் தான் அழியக்கூடிய ஒன்று, ஆத்மா அழியாத ஒன்று. நம்ம என்ன வாழ்நாள் முழுவதும் செய்கின்றோமோ அதோட நினைவுகள் மூலமாக நான் அதற்கு ஏற்றாற் போல அடுத்த உடலை அடைகின்றேன். சோ இந்த உடல் வேறு, ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எஸ் பிரபு. தனிப்பட்ட உடல் ஒவ்வொன்றிலும் நான் அறிபவனாக உள்ளேன் என்று பகவான் கூறுகின்றார். ஜீவாத்மா தனது சொந்த உடலை பற்றி அறிந்திருக்கலாம், ஆனால் மற்ற உடல்களை பற்றிய அறிவு அவனிடம் இல்லை. பரமாத்மாவாக எல்லோரது உடல்களிலும் வீற்றிருக்கும் பரம புருஷ பகவான் எல்லா உடல்களை பற்றிய அனைத்தையும் அறிபவர். பலதரப்பட்ட வாழ்வினங்களின் பல்வேறு உடல்கள் அனைத்தையும் அவர் அறிவார். குடிமகன் தன்னுடைய சிறு நிலத்தை பற்றி அனைத்தையும் அறிந்திருக்கலாம், ஆனால் மன்னனோ தனது மாளிகையை மட்டுமின்றி தனிப்பட்ட ஒவ்வொரு குடிமகனுக்கும் சொந்தமான அனைத்து சொத்துக்களையும் அறிந்துள்ளான். அதுபோலவே ஒருவன் தனிப்பட்ட உடலின் உரிமையாளனாக இருக்கலாம், ஆனால் பகவானோ எல்லா உடல்களுக்கும் உரிமையாளர்.
மன்னனே நாட்டின் உண்மையான உரிமையாளன், குடிமகனோ 2 நிலை உரிமையாளன். அதுபோலவே இரண்டாம் நிலை உரிமையாளன். இரண்டாம் நிலை உரிமையாளன். அதுபோல முழு முதற் கடவுளே எல்லா உடல்களிலும் பரம உரிமையாளராக உள்ளார். அதாவது இப்ப ஒரு மன்னர் இருக்காருனாக்கா அவர் நாட்டையும் பார்க்கணும், அதே மாதிரி எல்லா ஆங்கிள்லையும் மக்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, தன்னுடைய மாளிகையும் பார்க்க வேண்டிய ஒரு இதுல இருக்காரு. அதே போல பரமாத்மா அப்படிங்கிறது ஜீவாத்மாங்கிறது ஒரு தனிப்பட்ட உடலை மட்டும்தான் கவனிக்கும். பரமாத்மாங்கிறது வெவ்வேறு இதுல, அதான் கடவுளின் அவதாரம் அப்படிங்கிறதுனால அது எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய அதுதான் முழு முதற் ஒரு இதா இருக்கு கடவுளே அப்படிங்கிறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ பகவான் எல்லாருடைய இதயத்திலயும் பரமாத்மாவா இருக்கார். சோ நம்ம க்ஷேத்ரஜன் ஒருத்தர் இல்ல. நம்ம கபீர்தாஸ் பிரபு இப்ப சொன்னாங்க இல்லையா, அவரோட புரிதல். அது போல க்ஷேத்ரஜன் இந்த உடல்ல இன்னொருத்தரும் இருக்கார், அவர் பரமாத்மா. நமக்கு ஆத்மாவுக்கு வேணா இன்னும் நம்மளை பத்தி நமக்கே தெரியல இல்லையா? ஆனா பகவானுக்கு எல்லார பத்தியும் பகவானுக்கு தெரியும். சோ அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, சாட்சியாக பகவான் இருக்கார் அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். எஸ் பிரபு, கண்டினியூ பண்ணுங்க. உடல் புலன்களினால் ஆனது முழு முதற் கடவுள். ரிஷிகேஷர் புலன்களை கட்டுப்படுத்துபவர் என்று அழைக்கப்படுகின்றார். மன்னனே நாட்டின் நடவடிக்கைகளை உண்மையில் கட்டுப்படுத்துகின்றான். குடிமக்கள் 2ஆம் நிலையில் மட்டுமே கட்டுப்படுத்துகின்றனர். அதுபோல் புலன்களை உண்மையாக கட்டுப்படுத்துபவர் முழு முதற் கடவுள். நானும் அறிபவனாக உள்ளேன் என்று பகவான் கூறுகின்றார். அறிபவர்களில் அவரே உயர்ந்தவர் என்பதே இதன் பொருள். ஜீவாத்மா தனது குறிப்பிட்ட உடலை மட்டுமே அறிகின்றான். வேத இலக்கியத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. அதாவது இதுலயும் அந்த ஜீவாத்மாங்கிறது ஒரு பர்டிகுலர் அந்த உடம்பு மட்டும்தான், பரமாத்மா தான் எல்லாத்தையுமே கவனிக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி மன்னர் எல்லாத்தையும் பாக்குறாரு, மக்கள் ஆனா தன்னை மட்டும்தான் பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்டை தான் சொல்றாங்க மாதாஜி. பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. க்ஷேத்ராணி ஹீஷரீராணி பீஜம் சாபிஷே தானிவேத்தி ச யோகாத்மா ததக்ஷேத்ரஜ்ஞ உச்சதே. இந்த உடல் க்ஷேத்ரா என்று அழைக்கப்படுகின்றது. உடலின் உரிமையாளனும் முழுமுதற் கடவுளும் இந்த உடலுக்குள் வசிக்கின்றனர். முழுமுதற் கடவுள் உடலையும் அந்த உடலின் உரிமையாளனையும் அறிவார். எனவே எல்லா களங்கங்களையும் அறிபவர் என்று அவர் அழைக்கப்படுகின்றார். செயல்களின் களம், செயல்களை அறியும் நபர், செயல்களை அறியும் உன்னத நபர் ஆகியவற்றிற்கு இடையிலான வேறுபாடு பின்வருமாறு விவரிக்கப்படுகின்றது. உடலின் உண்மையான நிலை, ஜீவாத்மாவின் உண்மையான நிலை, பரமாத்மாவின் உண்மையான நிலை ஆகியவற்றை பற்றிய பக்குவமான அறிவு வேத இலக்கியத்தில் ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே கிருஷ்ணருடைய அபிப்பிராயம். ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே சமயத்தில் சமமாக வேறுபட்டும் உள்ளனர் என்பதை புரிந்து கொள்வதே ஞானம். எவனொருவன் செயல்களின் களத்தை, செயலை அறிபவனையும் புரிந்து கொள்ளவில்லையோ அவன் பக்குவ ஞானத்தில் இல்லை. பிரகிருதி இயற்கை, புருஷ இயற்கையை அனுபவிப்பவன், ஈஸ்வர இயற்கையினை ஜீவாத்மனையும் கட்டுப்படுத்தி ஆட்சி செய்யும் ஆளுநர் ஆகியவற்றின் நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். வெவ்வேறு திறன்களுடைய இம்மூன்றையும் குழப்பிக் கொள்ள கூடாது. ஓவியம், ஓவிய பலகை ஆகியவற்றை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இயற்கை என்பது செயல்களின் களமான இந்த ஜட உலகமாகும். ஜீவாத்மா என்பது இந்த இயற்கையை அனுபவிப்பவனை குறிக்கும். மேலும் இவர்கள் இருவரையும் கட்டுப்படுத்தும் உன்னத அதிகாரி ஈஸ்வர முழுமுதற் கடவுள் எனப்படுகிறார். வேத மொழிகளில் வேதாஸ் வதர உபனிஷ போக்தா போக்கியம் புரோத்தாரம் சமத்துவா சர்வம் புரோகிருதம் திரிவிதம் பிரக்ரம் தைத்து என்று கூறப்பட்டுள்ளது. பிரம்மன் என்பதை பற்றி 3 கருத்துகள் உள்ளன. செயல்களின் களமாக விளங்கும் பிரகிருதி
பிரம்மன் எனப்படுகிறது. இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்யும் ஜீவாத்மாவும் பிரம்மன் எனப்படுகின்றான். அது மட்டுமன்றி இந்த இரண்டனையும் கட்டுப்படுத்தும் உன்னத நபரும் பிரம்மன் எனப்படுகிறார். உண்மையில் அவர் மட்டுமே கட்டுப்படுத்துபவர். அதான் இதுதான் டீட்டெயிலா சொல்றாங்க மாதாஜி. அது அந்த பரமாத்மா ஜீவாத்மா அது டோட்டலா. எஸ் பிரபு. அவர் பிரபுபாதர் நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோட ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஓவியம் வரையக்கூடிய ஒருத்தன், அந்த ஓவியம், அந்த ஓவிய பலகை. அது போல இந்த ஜட உலகம் இருக்கு இல்லையா, இது வந்து இயற்கை, பிரகிருதி. அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? சோ நம்ம நினைச்சுக்கிறோம் நான் தான் அனுபவிக்கிறேன்னு. ஆக்சுவலா நம்ம எல்லாத்துக்கும் ரிஷிகேஷர் பகவான் ஒருத்தரே வந்து புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியவர், அனைத்தையும் அனுபவிப்பவரும் பகவானே. புருஷ அப்படின்னாக்கா அந்த இயற்கை, உண்மையான புருஷர் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஈஸ்வர அப்படின்னாக்கா இந்த இயற்கையிலையும் ஜீவாத்மாயும் நமக்கு மேல உயர்ந்து இருக்கக்கூடியவர் பகவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த 3 விஷயங்களை வந்து இங்க பிரபுபாதர் ரொம்ப அழகா, ஓவியம், ஓவிய பலகை, ஓவியன் இங்க யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அந்த வரையப்பட்ட அழகான அந்த ஓவியம் என்ன அது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதி. ஓவிய பலகையை யூஸ் பண்ணிதான் நம்ம இந்த ஓவியம் வரைஞ்சிருக்கோம். சோ அந்த ஓவிய பலகை வந்து இந்த உடல் அல்லது களம் எனப்படுகிறது அப்படின்ற சொல்றார். அடுத்த பேராகிராஃப் வாசிங்க பிரபு. 2 வகையான அறிபவர்களில் ஹரே கிருஷ்ணா. பிரபு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. 2 வகையான அறிபவர்களில் ஒருவர் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர் என்றும் மற்றவர் தவறிழைக்க கூடியவர் என்றும் இந்த அத்தியாயத்தில் விளக்கப்படும். ஒருவர் எஜமானர், மற்றவனோ அவருக்கு கீழ்ப்பட்டவன். களத்தை அறியும் இந்த இரு நபர்களையும் சமமாக ஒன்றாகவும் கருதுபவன். செயல்களின் களத்தை அறிபவனாக நானும் இருக்கின்றேன் என்று இங்கே மிக தெளிவாக கூறுகின்ற பரம புருஷ பகவானுடன் முரண்படுகின்றான். கயிற்றினை பாம்பு என்று தவறாக புரிந்து கொண்டவன் ஞானமுடையவன் அல்லன். வெவ்வேறு விதமான உடல்கள் உள்ளன. மேலும் அந்த உடல்களில் உரிமையாளர்களும் வேறுபட்டவர்கள். ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் திறன் ஒவ்வொரு ஜீவாத்மாவிற்கும் வேறுபட்டு இருப்பதாகவே வெவ்வேறு உடல்கள் உள்ளன. ஆனால் அங்கே அத்தகு உடல்களை காயப்படுத்துபவராக பரமனும் கட்டுப்படுத்துபவராக பரமனும் வீற்றுள்ளார். உடல்களின் மொத்த எண்ணிக்கையை குறிக்கும் ச என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. இதுவே ஓகே மாதாஜி. இதுவே ஸ்ரீல பலதேவ வித்யா பூஷணரின் கருத்தாகும். ஒவ்வொரு உடலிலும் ஜீவாத்மாவின் அருகில் பரமாத்மாவாக வீற்றிருப்பவர் கிருஷ்ணரே. மேலும் செயல்களின் களம், வரம்பிற்குட்பட்ட அனுபவிப்பாளன் ஆகிய இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் பரமாத்மாவே என்பதை அறிவதே உண்மையான ஞானம் என்று கிருஷ்ணர் இங்கே தெளிவாக கூறுகின்றார். இவ்வளவு அழகா பிரபுபாதர் இங்க கொடுத்திருக்காரு பாருங்க. கஷேத்திரஜ்ஞன்னா அனுபவிப்பவன்றத நம்ம பார்த்துட்டோம். இங்க கடைசியா என்ன ஒரு அழகான வார்த்தை போட்டிருக்காரு, வரம்பிற்கு உட்பட்ட அனுபவிப்பாளன். நமக்கு வந்து பவுண்டரிஸ் இருக்கு. ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. பகவான் நம்ம என் உடம்புல இருக்கிறதே என்னன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அது நம்மளுடைய லிமிடேஷன். ஆனா பகவான் பரமாத்மாவாக எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்காருன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து அவரு கண்காணிக்கின்றார் இல்லையா? சோ இது ரெண்டத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் அந்த களம், அந்த கஷேத்ரஜ்ஞன் ஆத்மாவை கட்டுப்படுத்தக்கூடியவர் உன்னதமான பரமாத்மா அப்படின்னு பாக்குறோம். விஜய மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி 4வது பதம். வாசிக்கிறேன். கபிதாஸ் பிரபு அப்புறம் டைம் இருந்தா நீங்க வாசிங்க பிரபு. மாதாஜி வந்திருக்காங்க அதனால 4வது. சரிங்க மாதாஜி, பரவாயில்ல மாதாஜி, நோ ப்ராப்ளம். தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத் க்ஷேத்ரம் யச்ச யாத்ருக்ஷ யத் விஹாரி யதஸ்ச ஸ ச யோ யத் பிரபாவஸ்ச தத் சமாகேன மே ஸ்ருணோ. மொழிபெயர்ப்பு. செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகின்றது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை
மாதாஜி உங்களை அன்மியூட் பண்ணிக்கங்க. நீங்க பேசுறது கேட்கல. விஜயா மாதாஜி. சாரி மாதாஜி. செயல்களின் நான் களம் ம், ஓகே ம், ம். மாதாஜி. பொருளுரை செயல்களின் இல்ல, களத்தையும் நீங்க செயல்களின் மொழிபெயர்ப்பு வாசிங்க. கேட்கல மொழிபெயர்ப்பு. வாசிக்கலாம். செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகின்றது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றிய எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. அதாவது அந்த இத பத்தி எல்லாம் வந்து சொல்றாரு மாதாஜி. செயல்களின் களம்னா என்ன, அதுல என்ன மாற்றம், அந்த செயல்களின் களம் எப்போது உண்டாக்கப்பட்டது, அத வந்து அந்த அந்த செயல்களினுடைய களத்தை அறிபவன் யார், அதனால அவனுக்கு செல்வாக்குகள் என்னென்ன, அதை அனுபவிக்கிறவனுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சுருக்கமான உரையை வந்து சொல்றார் மகாஜி பகவான். பொருளுரை செயல்களின் களத்தையும் செயல்களின் களத்தை அறிபவனையும் அவர்களது உண்மையான நிலையின் அடிப்படையில் இறைவன் இங்கு விவரிக்கின்றார். இவை எல்லாத்தையுமே இறைவன் வந்து சொல்றார். இவ்வுடல் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, எந்த பொருள்களால் உண்டாக்கப்பட்டது, யாருடைய கட்டுப்பாடின் கீழ் செயல்படுகின்றது, உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம், அம்மாற்றங்கள் எங்கிருந்து வருகின்றன, அதற்கான காரணங்கள் யாவை, ஜீவாத்மாவின் இறுதி இலக்கு என்ன, ஜீவாத்மாவின் உண்மையான ரூபம் என்ன ஆகியவற்றை ஒருவன் அறிய வேண்டும். இது எல்லாத்தையுமே ஒருவன் வந்து தெளிவா அறியணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதிரி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பகவானுடைய கட்டுப்பாடுலதான் நம்ம எல்லாமே ஜீவாத்மா எல்லாமே இருக்கு. மேலும் தனிப்பட்ட ஜீவாத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையிலான வேறுபாடு, அவர்களது வெவ்வேறு செல்வாக்குகள், சக்திகள், இது போன்ற பலவற்றையும் அவன் அறிந்து கொள்ள வேண்டும். பகவானை பத்தியும் தன்னை பத்தியும் அவன் வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். பரமபுருஷ பகவானால் கொடுக்கப்பட்டுள்ள விளக்கத்தின் அடிப்படையில் ஒருவன் நேரடியாக இந்த பகவத்கீதையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அனைத்தும் அவனுக்கு விளக்கப்படும். இருப்பினும் எல்லோருடைய உடலிலும் வீற்றிருக்கும் பரமபுருஷ பகவானை தனிப்பட்ட ஜீவாத்மாவுடன் சமமாக கருதிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அது சக்தியுடைய நபரையும் சக்தியற்ற நபரையும் சமப்படுத்துவதை போன்றதாகும். இப்ப நம்ம பகவத்கீதையை படிச்சா பகவான் யாரு, அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கு, அவருக்கு என்னென்ன வந்து ரூபங்கள் இருக்கு, எல்லாத்தையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் பகவத்கீதை படிச்சுட்டா. அதை படிச்சாலே நம்ம வந்து பரமபுருஷ பகவான் ஒரு சாதாரண மனிதன் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து நம்ம ஜீவாத்மாவோட சமமா கருத மாட்டோம். அதை படிச்சா அப்படி வந்து நம்ம நினைக்க கூடாது. அதாவது அப்படி நினைச்சா வந்து சக்தி உடைய நபரையும் சக்தியற்ற நபரையும் வந்து சமப்படுத்துவதற்கு சமமாகும்னு சொல்றாங்க. நம்மளுடைய பிலாசபி அதுதானே, அச்சிந்த பேத அபேத தத்துவம். பகவான் இருக்கக்கூடிய ஒன்றுபட்டும் அதே சமயத்துல நம்ம வேறுபட்டும் இருக்கோம் அப்படின்றத நம்ம சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்த அந்த தத்துவம் இல்லையா? ஓகே, 5வது பதத்தோட நம்ம முடிக்கலாம். 5வது பதம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்க மாட்டேன். வாசிங்க மாதாஜி. ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् பிரக்ஞசூத்ர பதைச்சைவ ஏதுமற்பிர்விநிசிதை. மொழிபெயர்ப்பு. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. நிறைய பேர் வந்து செயல்களை பற்றி களம் அதை வந்து தெரிஞ்சுக்கிறவங்களை பத்தி நிறைய முனிவர்கள் சொல்லியிருக்காங்க வேத நூல்கள்ல. ஆனா வந்து வேதாந்த சூத்திரத்துலதான் அதுலதான் வந்து காரணம், அதனுடைய விளைவுகள் இது எல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமா சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம ஏன் இந்த திருப்பி திருப்பி இந்த பிறப்பு இறப்பு அந்த இதுல மாட்டின் இருக்கோன்றத பத்தி தான். சோ ஆத்மா, அதுக்கப்புறம் அந்த உடல் ரீதியான விஷயங்கள் நிறைய இதுல பார்த்திருக்கோம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. எஸ் மாதாஜி. பொருளுரை. இந்த ஞானத்தை விளக்குவதில் மிக உயர்ந்த அதிகாரி பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரே. இருப்பினும் கற்றறிந்த பண்டிதர்களும் தரமான அதிகாரிகளும் முந்தைய அதிகாரிகளிடமிருந்து எப்போதும் பிரமாணம் வழங்குவது வழக்கம். மிகுந்த சர்ச்சைக்கு இடமளிக்கக்கூடிய ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையிலான ஒற்றுமை வேற்றுமையை பற்றிய கருத்தினை பிரமாணமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற சாஸ்திரமான வேதாந்தத்தினை மேற்கோள் காட்டி கிருஷ்ணர் விளக்குகின்றார். இதை எல்லாத்தையுமே வந்து கிருஷ்ணர் வந்து மேற்கோள் காட்டி விளக்குறார். முதலில் இக்கருத்து பற்பல ரிஷிகளை அடிப்படையாக கொண்டது என்று அவர் கூறுகிறார். ரிஷிகளை பொறுத்தவரை அவரே ஒரு ரிஷி என்ற போதிலும் வேதாந்த சூத்திரத்தின் ஆசிரியரான வியாச தேவர் மகா ரிஷிகளில் ஒருவர். வேதாந்த சூத்திரத்தில் இருமை தன்மை தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. மேலும் மற்றொரு மகா முனிவரான வியாசரின் தந்தை பராசரர்
தனது அறநூல்களில் எழுதுகின்றார். இத பத்தி கிருஷ்ணர் நம்மளுக்கு மேற்கோள் எதை காட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த விளக்கம் பற்பல ரிஷிகளை அடிப்படையா கொண்டிருக்கு. அதுல அந்த ரிஷிகள்ல இவரே ஒரு ரிஷி தான். ஆனாலும் இவர் ரிஷிகள்லே மகா ரிஷி வியாச தேவர். அவரும் இதை பத்தி எழுதியிருக்காரு. அதே மாதிரி வியாசருடைய தந்தை பராசரர், அதுவும் அவருடைய அறநூல்கள் எழுதியிருக்காரு. பகவானுடைய இந்த அவதாரம் என்ன அவதாரம் யாருக்காவது தெரியுமா? ரிஷி வியாசதேவரா வந்தாரு இல்லையா, இந்த அவதாரம் என்ன அவதாரம் யாருக்காவது தெரியுமா? சக்தி ஆவேச அவதாரம். என்ன அவதாரம் மாதாஜி? சக்தி ஆவேச அவதாரம். பகவானுடைய சக்தி அவதாரங்களை ஆவேச 6 அவதாரம். தலைப்புகள்ல நம்ம கொண்டு வரோம். புருஷ அவதாரம், யுக அவதாரம், மன்வந்திர அவதாரம், குண அவதாரம், அதே மாதிரி சக்தி ஆவேச அவதாரம். சோ சக்தி அளிக்கப்பட்ட அவருடைய இது இப்ப பக்தி எப்படி பண்ணணும்ன்றத காட்டுறதுக்காக நாரத ரிஷி வந்திருக்கார். வேதங்களின் மூலமாக மக்களை ஒருமுகப்படுத்துறதுக்காக வியாசதேவர் அவதாரம் பண்ணார். சோ அவருடைய சக்தி சக்தி அளிக்கப்பட்ட அல்லது ஊக்குவிக்கப்பட்ட அவதாரம் அப்படின்னு பாக்குறோம். இந்த பேராகிராஃபோட முடிச்சிடலாம் மாதாஜி, நீங்க வாசிருங்க. இன்னும் 2-3 லைன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மாதாஜி. அகம் துவம் ச ததா நீ, நான் நீ மற்றும் எல்லா உயிரினங்கள் உட்பட நாம் அனைவரும் ஜட உடலில் இருந்தாலும் திவ்யமானவர்கள். நாம் தற்போது நமது பல்வேறு கர்மத்தின் அடிப்படையில் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்குள் விழுந்துள்ளோம். அதன்படி சிலர் உயர்ந்த நிலையிலும் சிலர் தாழ்ந்த இயற்கையிலும் உள்ளனர். அறியாமையினால் காணப்படும் இயற்கையின் உயர்வு தாழ்வுகள் எண்ணற்ற உயிர் வாழிகளில் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஆனால் தவறுகளுக்கு அப்பாற்பட்ட பரமாத்மாவோ இயற்கையின் முக்குணங்களால் களங்கமடையாமல் திவ்யமான நிலையில் உள்ளார். மேலும் மூல வேதங்களில், குறிப்பாக கட உபனிஷத்தில் ஆத்மா, பரமாத்மா, உடல் ஆகியவற்றிற்கு இடையிலான வேறுபாடு குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு முனிவர்கள் இக்கருத்தினை விளக்கியுள்ள போதிலும் பராசரர் அவர்களில் முக்கியமானவராக கருதப்படுகின்றார். இதுல ஆமா முடிங்க. அதான் மாதாஜி, இது நம்ம உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கறதுதான் சொல்றாங்க. நம்ம எப்படி ஒரு சிலர் நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்க, ஒரு சிலர் ரொம்ப ஏழை கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது நம்ம செஞ்ச கர்மத்தின் அடிப்படையில தான் நம்ம முக்குணங்கள் இருக்கு. ஆனா அந்த பகவான் இந்த முக்குணங்களில் முக்குணங்களினால பாதிக்கப்படாதவர். அவர் தான் நம்மளுக்கு முக்குணங்கள் கொடுத்தவரு. ஆனா அது அந்த குணங்கள் அவரோட செயல்கள் அவரை பாதிக்காது. ஏன்னா அதுல இருந்து முற்றிலும் வேறுபட்டவர். ஏன்னா அவர் பரமாத்மா, திவ்யமான நிலையில் அவர் இருக்காங்க. அதே மாதிரி ஆத்மா, பரமாத்மா, உடல், இது எல்லாத்துக்குமே முனிவர்கள் விளக்கி இருக்காங்க. அதுல பராசரர் ரொம்ப முக்கியமான. எஸ் மாதாஜி. சோ நாளைக்கு மிச்ச இதை நம்ம பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा माताजी प्रभुजी. நாளைக்கு அவசியம் வந்துருங்க. ஷார்ப் 7 o'clock. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேலூர் நல்ல மழை பெய்யுது. ஹரே கிருஷ்ணா. மூணாவது ஸ்லோகம் நாளைக்கு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் மாதாஜி. கண்டிப்பா பிரபு. சரிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்டவத் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபு. நல்ல மழையா பிரபு? ஓகே. வேலூர்ல கரண்ட் இல்ல. காத்து, மழை, இடி, மின்னல் எல்லாம் நல்ல மழையா சார் அங்க? பரவாயில்ல. நேத்து பெய்யுது, இன்னைக்கு பெய்யுது. சரி, வெரி குட். அட்லீஸ்ட் வெயில கொஞ்சம் இதமா இருக்கும் அங்க, அவ்வளவுதான். ஆமா.